பேக்கிங் சோடா vs பேக்கிங் பவுடர் இது ரெண்டுமே ஒண்ணுதான் பாதி பேர் நினைச்சிட்டு இருக்கீங்க பட் அதுதான் இல்ல பேக்கிங் சோடா பிளஸ் cream of tartar sometimes cornstarch இதெல்லாம் சேர்ந்தது தான் பேக்கிங் பவுடர் இதுதான் பேக்கிங்கோட மேஜிக்கல் இன்கிரிடியன்ட் என்னதான் நீங்க பேக் பண்ணாலும் அது கூட பேக்கிங் பவுடர் ஆட் பண்றப்போ கேக் பிரெட் மஃபின்ஸ் இதெல்லாமே ஃப்ளஃபியாவும் சாஃப்டாவும் வரும் இதே பேக்கிங் சோடாவை நீங்க அசிடிக் இன்கிரிடியன்ட்ஸ் கூட மட்டும் தான் ஆட் பண்ணணும் பட்டர் மில்க் யோகர்ட் இது மாதிரி நீங்க குக்கீஸ் ப்ரௌனிஸ் பேக் பண்றப்போ இதை ஆட் பண்ணா நல்லா டென்ஸா சூவியா வரும் ஆனா பேக்கிங் பவுடரை அளவா தான் யூஸ் பண்ணணும் சோ உங்க பேக்கிங் பர்பஸ்க்கு இதுல எது சூட் ஆகுமோ அதை யூஸ் பண்ணுங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க பேக்கிங் பவுடர் டெக்ஸ்சருக்கு பேக்கிங் சோடா ஃப்ளேவருக்கு இது மாதிரி நிறைய டிப்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா ஸ்கில் ரெயினா ஃபாலோ பண்ணுங்க